சொல்லு சொல்லு இப்ப சொன்னதை சொல்லு. ஹாய் காய்ஸ், நம்ம இந்த வழியா தான் வெளிய போக போறோம். ஏன் மச்சான் அந்த வழியா போக முடியாதா? அது ஈஸியா தானே மச்சான் இருக்கு. இதுக்குள்ள சுத்தி காலுக்கு அது அது பாரு அழகா இப்படி போய் அப்படி போயிடலாம். அது தண்ணி இருக்குல, அதனால நம்ம இப்படி. ஓ ஐ சீ. நீ போன் அவங்க கிட்ட கொடுங்க, நம்ம போலாம். எதுக்கு? நீ வரணும். சரி மச்சான். டேய் கின்னஸ் புக்ல எழுதி பட்டா பாரு. கின்னஸ் புக் எடுத்துட்டு வரலையே, விட்டுட்டு வந்துட்டேன். ஏய் நான் போறது எடுங்கடி. போங்க. திமிங்கலம். தெரியாம நீங்க போய் மாட்டீங்க. ஓ வந்துட்டீங்களா? கஷ்டப்பட்டு வெளிய வந்துட்டோம். இன்னொருத்தவங்களை காணும், அவங்க மாட்டிக்கிட்டாங்களான்னு பாருங்க.